இனிய மாலை வணக்கம். பத்திரிகை அன்பர்களுக்கும் தொலைக்காட்சி கேமரா நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அறிஞர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த டைரக்டர் அவருடைய சுமை, அவருடைய வலியை புரிந்து கொண்டு அந்த குடும்பம் எவ்வளவு அழகாக இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்கன்றத அவங்க இந்த ப்ரொடியூசர் சொல்லும் பொழுது என் கண் முன்னால் தெரிந்தது. ஒரு படம் எடுப்பது ஒருவரால் மட்டுமல்ல, அது கூட்டு முயற்சியால் மட்டுமே முடியும் என்பது. இது பல ஃப்ரெண்ட்ஸுக்கு சேர்ந்து பண்ணுவாங்க. பட் எனக்கு இது ஒரு வியப்பாகவும் இருக்கு. இது குடும்பத்தில இருந்து குடும்பத்தில் இருக்கிற மகள், மனைவி, பேத்தி முதற்கொண்டு இந்த படத்திற்கு உழைத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி பாப்பா, உனக்கு நன்றி. 3 மணிக்கு இல்லையா? நன்றி நன்றி நன்றி. இந்த படத்துல இசையமைத்தவர்கள் அரவிந்த் ஸ்ரீராம் எங்களுடைய யூனியனில் வெகுகாலமாக பணியாற்றியவர். அவர் 2 வருடங்களுக்கு முன்னால் காலமாகிட்டார். அவர் நிறைய திரைப்படத்துக்கு இசையமைக்கிறனா கூட டிவோஷனல்ல அவருக்கு ஒரு பெரிய பெயர் இருக்கு. சிவன் பாடல்கள் அவர் இயற்றி, அவர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடி, அது உலகத்தில் இருக்கும் அனைத்து சிவ பக்தர்களும் பாடக்கூடிய ஒரு பாடல். அது அந்த பாடலை இசையமைத்தவர். இன்று அவர் நம்மிடம் இல்லை. ஆனா எனக்கு இந்த ஏதோ ஒரு சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு பிம்பம் தெரியுது. என்னுடைய நல்ல நெருங்கிய நண்பர், அவருடைய மகன் இங்க வந்திருக்கார். அவரை இவர்தான் அரவிந்த் ஸ்ரீராமுடைய மகன். இவன் சின்ன வயசுல இருந்து தெரியும் எனக்கு. காலங்கள் நிறைய மாறுது. ரொம்ப இந்த அனுபவம் எனக்கு புதுசா இருக்கு. சோ டாடி இல்ல, கஷ்டமா இருக்கு. பட் இந்த பாடல் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், இந்த மக்கள் எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பா. அதே போல் அவருடைய சிஷ்யர்கள் 2 இசையமைப்பாளர்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க யூனியன் மெம்பர் ஆகல, நீங்க ஆகணும். சார் இப்போ என்னோட விஷயத்துக்கு வந்துடுறேன். நான் பேசிக்கா ஒரு ஜாலியான கம்போசர். பேரரசாவோட முதல் படம் நான் கம்போஸ் பண்றேன். அவருடைய படம் அவருக்கு ஃபர்ஸ்ட் படம். நான் முதல்ல படம் பண்ணிட்டேன். நான் திருவாத்திரிலாம் படம் பண்ணிட்டேன். பண்ண பிறகு திருப்பாச்சிக்கு சார் வர்றாரு கம்போஸுக்கு. அப்போ சும்மா தம்மியா போட்டிருந்தாங்க. கும்பிட போன தெய்வம் அட குறுக்கே வந்ததம்மா, பாலை ஊத்துடா கீழே ஊத்துடா, வேண்டிக்கிட்ட இது சும்மா தம்மியா தான் போட்டோம். இந்த ஆக்சுவலா தம்மியா தான் போட்டோம். ஆனா அது இளைய தளபதி விஜய் வந்த பிறகு பாட்டு கேட்டார். பாட்டு கேட்டு ஒரு 2 நிமிஷம் குவைட் ஆயிடுச்சு. அப்படியே நிசப்தம் ஆயிடுச்சு. நான் பேரரசு சாரை பாக்குறேன், அவர் என்ன பாக்குறாரு, அவரை பாக்குறாரு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் பாட்டு எழுதுறாரு. இந்த பாட்டு நான் வர விஜய் சார் கிட்ட இது டம்மி லிரிக்ஸ் தான், இது டம்மி லிரிக்ஸ் தான், கரெக்ஷன் வர சொல்லி அதை ஒப்பேத்துறேன். இந்த டியூன் ஓகே ஆகணும், எங்களுக்கு டியூன் ஓகே ஆகணும்னு சொல்லும்போது அவரு இல்ல, ஒரு எழு கூட மாற்றக்கூடாது, இதான் பாடல்னார் அவரு. அதான் இந்த கும்பிட போன தெய்வம் என்ற ஒரு பாடல். சோ அனுபவம் என்னன்னா, ஒரு படம் இயக்கும் அந்த கதை அவங்களுக்கு தெரியும் போது அந்த படத்துல என்னென்ன சூழல் பாடல்கள் வரும், அது எப்படி வரும் என்பது ஒரு இயக்குனராகவே இருந்து அது செயல்படும் பொழுது அவ்வளவு பிரமாதமாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுல பேரரசாவோட நான் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கு. அதே போல் இந்த படத்திலையும் நம்ம டைரக்டர் ஞான ஆரோக்கியராஜா சார் அவரே பாட்டு எழுதி, அவரே கதையை உருவாக்கி, அவரே லொகேஷன் பார்த்து, அவர் குடும்பம் எல்லாமே சேர்ந்து இந்த படம் தயாரிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய வெற்றி படமாக வர வேண்டும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பா வேணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில படம் எடுத்து 5 வருஷம் ஆனா அது என்ன வட்டியாகவும் யோசிச்சு பாருங்க. அதுல நம்ம சோதனை வர பாருங்க, 1 வருஷம் கொரோனா.
ஸோ 6 வருஷம் பெண்டிங் ஆனது என்ன வட்டி என்ன அதுக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஸோ அதை ஈட்டுறதுக்கு அதை ஒரு காம்பன்சேட் பண்றதுக்கு இந்த படத்தை பிரஸ் மூலியமாக மிகப்பெரிய ஆரவாரமாக கொண்டு வந்து இதை நீங்க வெற்றியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த படத்தை வெற்றியாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.